ஹலோ கைஸ், வீக்கெண்டில் சரக்கு அடிச்சுட்டு கஃப் அண்ட் கோல்டு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்படின்னா இதான் உங்களுக்கு சூப்பர் ரெமடி. என்னடா ரெமடின்னு சொல்லிட்டு வந்து ஓலப்பட்டி கணக்கில்னு பார்க்குறீங்களா? இல்லை, அந்த ஓலப்பட்டிக்குள்ளே இருக்கிற அந்த கருப்பட்டி தான் மேட்டர். நமக்கு தேவையான ஒரு சைஸுக்கு ஒரு கருப்பட்டி எடுத்து, ஸோ அதை வந்து நம்ம பொடி பண்ணாமல், அதாவது பவுடர் பண்ணாமல் உடச்சி எடுத்துக்கிறது நல்லது. அது கூடவே கொஞ்சம் சுக்கு என்னமோ உடச்சி எடுத்துப்போம். அப்புறம் நம்ம தலைவர் ஓல்டு மங்க வந்து ஒரு 60 ml மெஷர் பண்ணி எடுப்போம். நார்மலாக வந்து நம்ம மெஷர் பண்ணுறது கிடையாது, பட் மருந்துன்னு வந்தால் மெஷர் பண்ணுறது வந்து பெஸ்ட்டு. ஸோ அந்த மெஷர் பண்ண அந்த ஒரு 60 மில்லி அந்த ரம்மை நமக்கு தேவையான ஒரு கப்பில் நம்ம வந்து போர் பண்ணிப்போம். அது கூட நம்ம ஏற்கனவே உடச்சி வச்ச கருப்பட்டியை போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம ஏற்கனவே உடச்சி வச்ச சுக்கையும் போட்டுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம அதில் ஆட் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வார்ம் வாட்டர். ஸோ அந்த வார்ம் வாட்டரில் வந்து உண்மையிலேயே வந்து செமையான ஒரு காம்பினேஷன் சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பெப்பர் வந்து ரொம்ப ப்ளே பண்ணோம் ரம்மு கூட. ஸோ அதனால் வந்து நம்ம பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அதை நல்லா ஸ்டிர் பண்ணி விட்டுட்டு ஒரு பெக் அடித்தோம் அப்படின்னு சொன்னால் செமையாக ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணலாம்.